Hi viewers, welcome to our RISHI tips channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா குரட்டை, snoring இத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து ரீச் ஆகும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். குரட்டை வரதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நைட்டு நம்ம தூங்கும் பொழுது நம்ம பிரீத் பண்றோம் இல்லையா, அப்போ ஆக்சிஜன் உள்ள போயிட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருங்க. அந்த ஆக்சிஜன் உள்ள போகும் பொழுது அந்த சுவாச குழாயில ஏதாவது பிளாக்கேஜ் இருக்கு அப்படின்னா நம்ம வாய் வழியா பிரீத் பண்ணுவோங்க. நம்மளே அறியாமலே வாயை திறந்து நம்ம பிரீத் பண்ணுவோம். ஸோ நம்ம பிரீத் பண்ணும் பொழுது அந்த காற்று வேகமா உள்ள போயிட்டு வெளியே வரும் பொழுது நம்மளோட சுவாச குழாய்க்குள்ள ஒரு விதமான லிட் இருக்குங்க, அதாவது மூடி இருக்கும். அந்த மூடியில பட்டு வேகமா அந்த காற்று வெளியே வரதுனாலையும் உள்ள போறதுனாலையும் தான் அந்த குரட்டை சவுண்ட் வருதுங்க. ஸோ இதுதான் ரீசன் குரட்டை வர்றதுக்கு. இதுக்கெல்லாம் இந்த குரட்டை பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நைட்ல ட்ரிங்க் பண்ணிட்டு தூங்குறவங்களுக்கு இந்த குரட்டை பிரச்சனை வருங்க. அதே மாதிரி நைட்டு தூங்கறதுக்கு முன்னாடி ஸ்மோக் பண்ணிட்டு தூங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வரும். இன்னொன்று முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, டான்சில்ஸ் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த குரட்டை வருங்க. இன்னும் கொஞ்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா பாலிப் அப்படின்ற பிரச்சனை இருக்கும். அதாவது மூக்கில் சதை வளர்தல் சொல்லுவாங்க. அந்த பாலிப் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் இந்த பிரச்சனை வருங்க. அதே மாதிரி பில்லோ சரி இல்லாமல், அதாவது கொஞ்சம் தூக்குனாப்பில் இல்லாமல் ரொம்ப டவுனில் வச்சு படுக்கிறவங்களுக்கு இந்த குரட்டை ப்ராப்ளம் வருங்க. இன்னும் முக்கியமான விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வரும். நைட்டில் ஹெவியாக சாப்பிட்டுட்டு தூங்குறாங்க அப்படின்னா ஜீரணத்தில் பிரச்சனை வரும்பொழுது அவங்களுக்கு இந்த குரட்டை ப்ராப்ளம் வரும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி வெயிட் இருப்பாங்க, அவங்களுக்குமே இந்த குரட்டை பிரச்சனை வரும். இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதி சதை நிறைய இருக்கவங்களுக்கு அந்த பிளாக்கேஜ் இருக்குங்க, அவங்களுக்கு இந்த குரட்டை ப்ராப்ளம் சொல்யூஷன் சொல்ல போறோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நான் 2 டிப்ஸ் சொல்ல போறேங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கற்பூர துளசி ஒரு கையளவுக்கு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. புதினா ஒரு கையளவுக்கு எடுத்துருங்க. இது ரெண்டையுமே மிக்ஸி ஜார்ல போட்டு நல்லா அடிச்சிடுங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் 3 டம்ளர் தண்ணி ஊற்றி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு இறக்கிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு 1/4 டம்ளர் அந்த கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கோங்க. தேன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு இந்த 1/4 டம்ளர் டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரட்டை பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுங்க. இது ஒரு டிப்ஸ். ரெண்டாவது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதிமதுர பொடி அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் எடுத்துட்டு 3/4 டம்ளர் வெந்நீரில் இந்த அதிமதுர பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. தேன், சுத்தமான தேன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையுமே நைட்டு படுக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குரட்டை பிரச்சனை இருக்காதுங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இதில் இருக்க பொருட்கள் எல்லாமே உங்களோட சுவாச பாதையில் இருக்க பிரச்சனையை சரி பண்ணுங்க. ஸோ அதனால குரட்டை பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இது 1 நாள் 2 நாளில் சரியாகக்கூடிய பிரச்சனை கிடையாதுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் கண்டினியூஸாக 15 நாள் யூஸ் பண்ணணும். 15 நாள் யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். நீங்கள் 1 மந்த் ஃபுல்லாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து கண்டிப்பாக தீர்வு கிடைக்குங்க. ஸோ இந்த குரட்டை பிரச்சனைக்கு நான் சொன்ன 2 டிப்ஸுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பஸ், பாய், தேங்க்யூ.